ஈஸியான பெப்பர் சிக்கன், அதாவது பேச்சுலர்ஸ்லாம் செய்யக்கூடிய பெப்பர் சிக்கன் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டுடே யாரை கலாய்க்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, ஈஸியான சிக்கன் ஃப்ரை அப்படியே சொல்லிகிட்டே வரேன் நான். நம்ம இப்போ எண்ணெய் போட்டிருக்கோம், வெறும் சிக்கன். ஃபஸ்ட்டு ஆயில், கொஞ்சோண்டு கடுகு, சிக்கன் போட்டோம். இப்போது அதில் சால்ட்டு தேவையான அளவு. அந்த சிக்கன்லேயே தண்ணி விடும்ல, க்ளீன் பண்ணி சிக்கன், தேவையான அளவு சால்ட் போட்டுட்டு பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா அப்படியே இது பண்ணுங்க. நல்லா அந்த சிக்கன் நல்லா இதுவாகட்டும். அப்படியே இது கூட வந்துட்டு அப்படியே நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்துட்டு போட்டுடலாம். 1 kg சிக்கன். கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்துக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஏன்னா அந்த சிக்கனில் விட்டுற தண்ணியிலே நல்லா இது வந்துட்டு இதுவாகும், அதனால தான். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே அது வேகட்டும். கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்ச நேரம் அது அப்படியே பாயில் ஆகட்டும். நம்ம தண்ணியே வைக்கல, அந்த சிக்கனில் இருக்க தண்ணியே தான் அது. ஸோ இதை வந்து ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். இப்போது திருப்பி ஒரு கிளறிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தண்ணிலாம் ட்ரை ஆகுதான்னு பார்க்கலாம். இன்னும் இல்லை, இது ரொம்ப ஈஸி, ஒன்றுமே இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பர் தூள், கருவேப்பிலை, எண்ணெய், கடுகு இருந்தால் போதும். இந்த சிக்கன் வந்து ஈஸியாக செஞ்சிடலாம். ரசம், சாம்பார், கீரை எல்லாத்துக்கூடவும் வச்சு சாப்பிட்லாம். பெப்பர் வந்து எப்போ போடணும்னு நான் சொல்கிறேன், வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஓகேவா, சிக்கனில் வந்து நம்ம தண்ணியே விடலை, ஆனால் சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்து போயிருக்கு. இந்த டைமில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா பெப்பர் நல்லா பொடி பண்ணின மிளகுத்தூள், ரொம்ப காரம் சாப்பிட்றீங்கன்னா அது அவங்க பெப்பர் வந்துட்டு டேஸ்ட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒருத்தருக்கு ரொம்ப காட்டாக இருந்தால் பிடிக்கும், ஒருத்தருக்கு லிமிட்டடாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி தான் போட்டுட்டு ஒரு பரட்டி எடுத்துக்கோங்க. ஸோ நம்மளோட நல்லா கம்மன்னு நம்மளோட பெப்பர் சிக்கன் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. நல்ல ஸ்மெல் வருது. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஈஸி தாங்க. நமக்கு தேவை 1 கிலோ சிக்கன், இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆயில், கடுகு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட சிக்கனுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸான பெப்பர், மிளகுத்தூள்.
சால்ட்டு தேவையான அளவு. ஓகே, சிக்கன் பாருங்கள் எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து சூப்பராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்மளோட இது மாதிரி நிறைய சமையல் வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை தட்டிடுங்க.